ஃப்ரெண்ட்ஸ் என்னாச்சுன்னா அந்த 2 குருவியோட அப்டேட் கேட்டிருந்தீங்க. உங்களை விடவும் எங்கள் வீட்டில் இருக்க 2 குட்டிஸும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக தோட்டத்துக்கே வந்துட்டாங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்? போமா இருக்குல்ல தோடு தோடு சாப்பாடு சாப்பாடு கொடுப்போமா? சாப்பாடு எட்டுருமா? அது குடு குடு திங்காது அது துறக்காது. அது நம்ம அம்மா கிட்ட இருந்தால் மட்டும் அது சாப்பிடும். என்ன செய்யணும்? இரு வரேன். பறந்துட்டு இப்படி ஒன்றும் செய்யாது. பறந்துட்டு முத்தங்கொடு முத்தங்கொடு என்ன கொடு என்ன இருக்க கொடு கொடு என்ன இருக்கா போட்டோ எடுப்புமா? வச்சிருமா கூட்டில் வச்சிருமா? வீட்டுக்கு எட்டு பேருமா நம்ம வீட்டுக்கு? நம்ம வளர்ப்போமா? நீ வளர்ப்பா? அம்மா அவங்க அம்மா தேடணும். நம்ம ஃபஸ்ட்டு போயிடுவோம் சரியா? கொண்டு போயிடுவோம். பிடிச்சிக்க. வீட்டுக்கு எட்டு பேருமா? ஏன்? உங்க அம்மா தேடும். அப்படியா? போயிட்டு தட்டை போடுங்க.